boats and streamsல நம்ம அடுத்த question பார்க்க போறோம். A boat goes 39 km downstream and 25 km upstream while it takes 8 hours. While it takes 10 hours to go 52 km and 32 km downstream and upstream respectively. So இந்த கொடுத்திருக்க டேட்டாவை வச்சு ஸ்பீட் ஆஃப் தி போட் என்னன்னு நம்மள கால்குலேட் பண்ண சொல்றாங்க. ஓகே, அதுக்கு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க 9, 4, 6 and 8 km/h. இதுதான் போட்டோட ஸ்பீடாக இருக்கும் இதில் ஏதோ ஒன்று. ஸோ இதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பொதுவாக இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் எழுதிட்டு சைமல்டேனியஸ் லீனியர் ஈக்குவேஷன் படி ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணி அதுலேருந்து பி ப்ளஸ் டபிள்யூவை பொதுவாக பி ப்ளஸ் டபிள்யூ பி மைனஸ் டபிள்யூ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் டேர்ம்ஸு. பிங்கிறது ஸ்பீட் ஆஃப் போட்டு, டபிள்யூங்கிறது ஸ்பீட் ஆஃப் வாட்டர். ஸோ இது ரெண்டுத்தையும் காமனாக எக்ஸ் ஒய்னு வச்சு கடைசியாக எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுலேருந்து பி தனியாக டபிள்யூ தனியாக கண்டுபிடிப்போம். ஸோ இப்படி பண்ணுறதுக்கு ஒரு 2 to 3 minutes ஆகிடும். அது நமக்கு ஒரு பெரிய செட்பேக்காக அமைஞ்சிடும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஸ்பீடாக போயிட்டுருக்கப்போ ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணுறோம். ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் இந்த ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனை எழுதிக்கிறோம். ஈக்குவேஷன் என்னது, ஃபஸ்ட்டு இன்ஸ்டன்ஸில் 8 hours எடுத்துக்குது. இஸ் ஈக்குவல் டு 39 km by b plus w. அதாவது டைம் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு. b plus w டவுன் ஸ்ட்ரீமு, b minus w அப்ஸ்ட்ரீம் ஜேர்னிக்கு. அதே மாதிரி ரெண்டாவது இன்ஸ்டன்ஸ்க்கும் நம்ம ஈக்குவேஷன் எழுதிக்கிறோம். நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இந்த ஈக்குவேஷனை நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 8 is equal to 39 by b plus w plus 25 by b minus w இருக்குது. இப்போது இந்த 39 by b plus wவில் 39ங்கிற நம்பர் 1ஆலையும் 13ஆலையும் மட்டும்தான் டிவைட் ஆகும். ஸோ b plus w 13 வரணும், ஆர் b plus w 1 வரணும். b plus w 1 வர சான்ஸ் கிடையாது. பிகாஸ் ஏதாவது ஒன்று 0வாக இருந்தால் தான் 1 வரும். இல்லாட்டி ரெண்டு ஈக்குவல் ஸ்பீடாக இருந்தாலும் அது வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஈக்குவல் ஸ்பீடாக இருந்தால் b minus w 0 ஆகிடும். ஸோ 13ஆக தான் இருக்கணும். 13ங்கிறப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், 9 + 4 13 வருது. ஸோ இங்கே 9 - 4னு வச்சோன்னா 5னு வரும். ஈக்குவேட் பண்ணுறப்போ நமக்கு ஆன்சர் 8ங்கிறது சப்ஸ்டியூட் ஆகுது. இதுவே செகண்ட் ஆப்ஷன் 4னு எடுத்தோம்னா வாட்டரோட ஸ்பீடு எப்போவுமே போட்டோட ஸ்பீடை விட கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் போட்டு மூவ் ஆகும். ஸோ 4னு வச்சுட்டு இங்கே 9னு வராது. ஸோ அந்த ஆப்ஷன் நமக்கு போயிடுது. அதே மாதிரி 6னு வச்சுட்டு இங்கே 7னு வராது. ஸோ அந்த ஆப்ஷனும் நமக்கு ரூல் அவுட் ஆயிடுது. 8னு வச்சுட்டு இங்கே 5னு வச்சோன்னா இங்கே 8 - 5 3னு வரும். 25 3ஆல் டிவைட் ஆகாது. ஸோ அல்டிமேட்டாக நமக்கு 9ங்கிற ஆப்ஷன் தான் நமக்கு ஈஸியாக கிடச்சிருது. வித்தின் செகண்ட்ஸில் நம்ம இந்த சால்வ் பண்ணிடலாம். ஸோ ஆன்சர் 9 km/h நம்ம நோட் பண்ணிடுறோம்.